ரஷ்யாவில் நிறைய இடத்துல இந்த மாதிரி காஃபி மிஷின்ஸ் வச்சுருப்பாங்க. மால்ஸில், ஸ்ட்ரீட்ஸில் எல்லா இடத்துலையுமே. ஸோ நமக்கு எப்பப்போலாம் காஃபி வேணுமோ நம்ம இந்த மாதிரி மிஷின்ஸில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம். சரி வாங்க நம்ம எப்படி இதில் காஃபி ஆர்டர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ நம்ம இப்போ எடுத்தோடனே மிஷினில் பார்த்துக்கிட்டிங்கன்னா லாங்குவேஜ் சூஸ் பண்ண சொல்லும். ஸோ நமக்கு இங்கிலீஷில் சூஸ் பண்ணிக்குவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஹாட் ட்ரிங்க்ஸ்ன்னு இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் கொடுக்கும். ஸோ இப்போ நம்ம காஃபி வாங்கிட்டு ஒரு வாக் போகிறோம் அப்படின்னா காஃபி சிந்திரக்கூடாதுன்ற ஒரு லிட் இருக்கும். ஸோ அது வேணுமா வேணாமான்னு கேட்கும். ஸோ நம்ம அது வேணான்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து சுகர் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு செட் பண்ணிக்குவோம். செட் பண்ணிட்டு நமக்கு வந்து கேப்பச்சினோ ஆர்டர் பண்ணலான்ட்டு கேப்ச்சினோ ஆர்டர் பண்ணி கார்டில் பேமெண்ட் பண்ணிட்டோம். கீழே பார்த்தீங்கன்னா காஃபி வந்து ப்ராசஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த மீன் டைமில் நம்ம சும்மா நிற்கக்கூடாதுன்ட்டு இங்கே வந்து ஒரு கேம் விளையாடுறதுக்கு ஒரு டிஸ்பிளே வச்சுருக்காங்க. ஸோ ஆங்கிரி பேர்ட்ஸ் வந்து டிஃபால்ட்டாக வச்சுருக்காங்க. ஸோ காஃபி ரெடி ஆகிற வரைக்கும் நமக்கு என்ன வேலை? ஸோ விளையாடுவோமேன்ட்டு விளாண்டேன். கடைசியில் ஒரு பறவையை மட்டும் காப்பாற்ற முடியல. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா காஃபியோட ப்ரோக்ரஸ் எந்த நிலைமையில் இருக்குன்னு காட்டும். அது முடிஞ்சோடனே காஃபி நமக்கு ரெடி ஆயிரும். ஸோ நம்ம காஃபி ரெடி ஆயிருச்சு. சுகர் எவ்வளோ வேணுமோ நம்ம ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை மிக்ஸ் பண்ண ஒரு குச்சி வரும். இந்த மாதிரி காஃபி மிஷின் நம்ம ஊரில் இருந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.